ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் ஒரு சூப்பரான ஹாப்பி நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வளர்க்குற லவ் பேர்ட்ஸில் ஒரு அழகான குஞ்சு லவ் பேர்ட்ஸ் முட்டை போட்டு இருக்குன உடனே ரொம்ப எக்ஸைட்டேஷனாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். 4 முட்டை இருந்துச்சு, அதில் 3 குஞ்சு பொரிச்சிருந்தது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட ஒரு குஞ்சு தான் இருக்குது. மீதி 2 வந்து பேட் நியூஸ் என்னென்னா, மீதி 2 இறந்துடுச்சு. ஸோ இந்த குட்டி குஞ்சை நம்ம எப்படியாவது பத்திரமா சேவ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பானையெல்லாம் கலத்தி பார்த்துட்ருக்குறோம். கொஞ்சம் தெரியாது. இறந்த 3 லவ் பேர்ட்ஸ்னு அந்த ஒரு லவ் பேர்ட்ஸும் தான் அழகாக வந்துருக்கு. இல்லை பார்த்துட்டு கொடுங்கடே, ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது, அப்படியே மாட்டை பார்த்து வெளிச்சத்துக்கு கொண்டு வா. ரொம்ப வெளிச்சத்துக்கு கொண்டு போக கூட கண்ணு பண்ணக்கூடாது. இதை ஒரே ஒரு பண்ணுங்களா, அந்த பானை மட்டும் கலந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ரேன்மா, இந்த பானை எடுத்து அப்பாட்ட கொடு. அந்த இதில் வச்சுருக்க மண் பானை ரொம்ப உடையாமல் அந்த மீன் கிட்ட இருக்கு, எடுத்து கொடு. சாப்பாடு தேடுது. இப்போ தான் லேசாக அந்த சிறகுல எல்லாம் கலர் வந்திருக்கு. குடிக்கும் அப்படிதானே? கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. சின்னதா இந்த சின்ன குஞ்சு குடிக்கிற அளவுக்கு. இந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டெவலப் ஆகலை. பார்த்தியா இந்த காலெல்லாம் அப்படியே அது என்ன நல்லா நடந்து இப்போ நடந்து பழகலை. சிறகெல்லாம் அழகாக விரிக்குது. ஸோ அழகான லவ் பேர்ட்ஸ் வந்து குஞ்சு பொரிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முட்டை போடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அடுத்து குஞ்சு பொரிக்கும் போது பட் அந்த குஞ்சு வந்து அழகாக வந்து வளர்ந்து வரணும். ஸோ அதை தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த லவ் பேர்டோட கலர் வந்து என்ன கலரில் வரும் நினைக்கிறீங்க? என்ன கலரில் வரும்னு நினைக்கிறீங்க ரோஹன்? தெரியாது. இந்த கிரீனிஷ் எல்லோ கலரில் வரும்னு நினைக்கிறேன். அப்போ போட சொன்னாங்களா? சரி சரி, கொஞ்சம் கோழி சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் கோழினே வருது வாயில். பார்த்தீங்களா, லவ் பேர்ட்ஸ் குஞ்சு சாப்பிடுதான்னு பார்க்கலாம். இந்தா ஏதோ கொடுத்துறாதீங்களா? கொடுக்காத, அது வேணும்னா சாப்பிட்டுட்டு. என்ன பண்ணுவேன்? அதுக்கு வலிச்சிடாதா? சரிஞ்சு விழுந்துருமோன்னு பயமா இருக்குடா. லவ் பேர்ட்ஸ் குஞ்சு பொரிச்ச பானை வந்து ஏற்கனவே உள்ள பானை ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால ஒரு பானையை மாற்றி அதுக்கு வெயில் எல்லாம் படாமல் இருக்கிறதுக்காக மறைச்சி ஒரு பானையை இது பண்ணி லேசாக ஒரு துணியை கட்டி வச்சு இப்போ இந்த பானையை வந்து ஒரு கம்பி வச்சு நல்ல ஒரு முறுக்குன்னு முறுக்கி பழையபடி பொசிஷனில் வச்சிடலாம். நீங்கள் விடுங்க பார்ப்போம். இப்போ பானையை வந்து ஸ்ட்ராங்காக கட்டி வச்சு